செய்து குழந்தைங்க இதை ட்ரை பண்ணாதீங்க. இந்த மாதிரி மூக்கு அப்படி 100. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு விஜயபிரபா சேனல். இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு சேலஞ்ச் வீடியோ தான் பார்க்க போறோம். அது என்ன சேலஞ்ச் பார்த்தீங்கன்னா ஸ்னீசிங் சேலஞ்ச். இப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஓயாம கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க கமெண்ட் கூட நான் பின் பண்றேன் பாருங்க. நம்ம பலூன் சேலஞ்ச் வீடியோ போட்டுருக்கோம் இதுக்கு முன்னாடி. அது பார்த்துட்டு வந்து அவங்க கேட்டுட்டே இருக்காங்க. ஸ்னீசிங் சேலஞ்சா தும்மல் சேலஞ்ச் தான். அதை வந்து நம்ம இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவங்களுக்காக ஓயாம கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுக்காக எல்லாமே தயார் பண்ணி வச்சிருக்கோம். தைலம், அப்புறம் இந்த இது காது குடையிற அந்த பஞ்சு இல்லாம நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். இதுல மூக்குல விட்டு பார்த்தேன், தும்மல் வருது, பட் அதிகமா வரல. ஒரு தும்மல் 2 தும்மோட. அதோட இப்போ போய் உங்களுக்காகவே மூக்குப்பொடி வாங்கிட்டு வந்திருக்கேன். மூக்குப்பொடி போட்டா அதிக தும்மல் வரும் அப்படின்ட்டு. அதனால இப்போ வந்து இந்த சேலஞ்சை நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போறோம். ஆளுக்கு 1 நிமிஷம் வச்சு பார்ப்போம். 1 நிமிஷத்துல யார் அதிகமா தும்முறா அப்படின்றதான் சேலஞ்சு. நோட்டு முதற்கொண்டு எடுத்து வச்சிருக்கேன், காட்டு. ஆமா, எடுத்து வச்சாச்சு. யார் அதிகமா தும்முறான்னு இப்போ வந்து நம்ம ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ண போறோம். ஓகேவா? ஓகே, இப்போ வீடியோக்குள்ள போலாமா? வாங்க வீடியோக்குள்ள போவோம். செய்து குழந்தைங்க இதை ட்ரை பண்ணாதீங்க. இந்த மாதிரி மூக்குப்பொடி, மிளகாப்பொடி இதெல்லாம் யூஸ் பண்றது ரொம்ப தப்பு. இதுல வந்து நாங்க நூல் அப்புறம் இந்த பட்ஸ் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிருக்கோம். அதெல்லாம் வந்துட்டு யாரும் யூஸ் பண்ணாதீங்க. நாங்க சும்மா ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. நாங்க வீடியோக்காக ட்ரை பண்ணோம், அவ்வளவுதான். இதாக தான் செய்றோம். மத்தபடி நீங்க குழந்தைங்க முக்கியமா இதை ட்ரை பண்ணாதீங்க. மூக்குல குத்தி. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? யார் ஃபர்ஸ்ட்? நானே ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணவா? இதுல வச்சுக்கலாம். இப்போ வந்து 0ல இருக்கு. 1 நிமிஷமா? 60 செகண்ட்ல ஃபர்ஸ்ட் இத விட்டு பார்க்கவா? வருதா இல்லையா பாப்போம். ஆனா அவங்க விருப்பம் அந்த நூல், தைலம், மூக்குப்பொடி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து இதுதான் யூஸ் பண்ணணும். பட் இதெல்லாம் எனக்கு ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல. எனக்கு சும்மாவே தும்மல் வரும், பட் காலையில தான் வரும். எந்திரிச்சோடனே தும்மிக்கிட்டே இருப்பேன். அதுக்கு இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சைனஸ் ப்ராப்ளத்துக்கு டேப்லெட் போட்டுக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் இப்போ தும்மல் வர மாட்டேங்குது. ஏன்னா நைட்டு நான் மாத்திரை போட்டேன். இல்லைன்னா நேரத்துல தும்மலா இருந்துச்சு. இல்லை ஒருவேளை நேரத்தே பண்ணியிருந்தேன்னா வச்சுக்க, நானே அதிகமாக தும்மிட்டேன். சரி வச்சுக்க, ஸ்டார்ட் பண்ணிக்கோ. ஆமா, இதையே ஸ்டார்ட் பண்ணி இதையே ஸ்டாப் பண்ணணும். ஓகே, வந்து மூக்குப்பொடி இருக்கு. இதுக்காக போய் ஒரு பாக்கெட்டே வாங்கிட்டு வந்திருக்கேன் நான். சின்ன பிள்ளையில சளி பிடிக்கும் போது அந்த மூக்குப்பொடி போட்டோம்னா இருக்கிற தண்ணி இப்பெல்லாம் போயிடுமா. அதனால சின்ன பிள்ளையில போட்டிருக்கேன். பட் ரொம்ப நாள் கழிச்சு ட்ரை பண்ண போறேன். கிட்டத்தட்ட 20-30 வருஷம் இருக்கும். 20 வருஷம் இருக்கும். எப்படி மூக்குப்பொடி போடணும்னு வச்சிருக்கேன். ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட் பண்றேன். நான் மூக்குப்பொடி போடுறதுலயுமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கவுண்ட் பண்ணு, கவுண்ட் இருக்கா? அண்ணாண்டவா நீ முக்கிய அவ்வளோதானா? இன்னும் இன்னும் இருக்கு. இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்குவா. 1 நிமிஷமா? அவ்வளோதான் வரல. அவ்வளவுதான், கரெக்டா 1 நிமிஷம் ஆயிடுச்சு. 5 தும்மல். 1 நிமிஷத்துல 5 தும்மல் திங்கிட்டாங்க. சரி, இப்போ நீ ட்ரை பண்றியா? எனக்கு வந்து 1 நிமிஷம் 50 நிமிஷம் மூக்குப்பொடி போடு. அப்பதான் தும்மல் அதிகமா வரும். நான் வந்து ஃபர்ஸ்ட் நூல்ல ட்ரை பண்றேன். இதுல வரல அப்படினா மூக்குப்பொடி போட்டுறேன். ஏன்னா எனக்கு பயமா இருக்கு மூக்குப்பொடி போட. சரி, ட்ரை பண்ணு. ஸ்டார்ட் பண்ணலாமா? என்னடா தும்மல் போய் இருமல் வந்துருச்சு.
பொடியோ ஒரு போதை பொருள் தான், அதெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாது. நம்ம ஏதோ அந்த சேலஞ்சுக்காக யூஸ் பண்ணிக்கிடுவோம். மக்களையே மன்னிச்சிடுங்க. என்ன பண்ற? ட்ரை பண்றேன். தும்மல் வரும். நல்ல மக்களே. வராதுப்பா, மூக்குப்பொடி எடுப்பா. நல்லா நிறைய எடுத்து உறிஞ்சு சிறுமூலையில இருந்து பெருமூலைக்கு போகணும். என்ன திருநீர் வைக்கிறியா? பொட்டிட்டு வைக்கிறியா? பொட்டிட்டு இருக்க. இரு டைம் வச்சுக்கிறேன். உறிஞ்சு பண்ணிட்டேன். நல்லா அப்படி உறிஞ்சு. 7 செகண்ட், 8 செகண்ட், 10 செகண்ட், 12. என்னடா தும்மலே வரல? உனக்கு விற்கிறதே வராதுன்னு பார்த்தா தும்மலுமா வராது, தண்ணீர் தான் வரும் போல இருக்கு. இன்னும் மூக்க புரிஞ்சுட்டேன். ஏய் நீ நல்லா உரியலன்னு நினைக்கிறேன். சரி பாப்போம், இரு ஒரு நிமிஷத்துக்கு திரும்ப ஏதாவது வருதான் பார்ப்போம். நான் எத்தனை தடவை சொல்லிட்டேன் பத்தியா? 50 செகண்ட் ஆயிடுச்சுப்பா. வரலையா? 55 செகண்ட், 56 செகண்ட், 57, 58, 59. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓகே, இந்த சேலஞ்சில நான் தான் வின் பண்ணேன். ஒரு நிமிஷத்துல ஒரு தும்மல் கூட வரல. வேஸ்ட். உனக்கு மட்டும் இல்ல, நீ ஒழுங்கா உறிஞ்சுக்கணும். சரி ஓகே, இப்போ வந்து ஒரு நிமிஷத்துக்குள்ள பார்த்தோம், அதுலயும் நான் தான் ஜெயிச்சேன். இப்போ வந்து சும்மாவே மூக்குப்படி உறிஞ்சு பார்ப்போம். இப்போ யாருக்கு அதிக தும்மல் வருது, எந்த மாதிரி அதிக சவுண்டோட வருதுன்னு பார்ப்போம். ஓகேயா? இப்போ நீ ட்ரை பண்ணு ஃபர்ஸ்ட். இப்போ டைமிங்லாம் கிடையாது, எவ்வளவு நேரம் வேணாலும் உறிஞ்சு தும்மிக்கிட்டே கடை. நிறைய மூக்குப்பொடி எடுத்துருக்கேன். இந்த தாட்டுங்க. ரெண்டு இதுலயும் உருணுண்டி, அப்பதாண்டி நல்லா தும்மல் வரும். என்னப்பா நல்லா இன்னைக்கு தும்முல வீடே சும்மா அதிரணும். தும்ம சொன்னா இருமுற. Come on. Sneezing. என்னடி இருமுற? இல்லையா? ஒருவேளை மூக்குப்பொடி ரொம்ப லோக்கலா இருக்குமோ? ரிலாக்ஸா உறிஞ்சினோடனே எனக்கு வந்துருச்சு மக்களே. எனக்கு உறிஞ்சினது வாய்க்குள்ள வந்துருச்சு மக்களே, தொண்டைக்கு வந்துருச்சு அந்த மூக்குப்பொடி. உருட்டுலயே பயங்கரமான உருட்டு இருந்தேன். அங்க வந்து தான் எனக்கு இருமல் வந்துச்சு. தும்மலே வரல, மூக்கு ஃபுல்லா போயிடுச்சு. அந்த உரப்பே காணத்தே. வேணா மிளகா பொடி எடுத்துரும். போ மிளகா பொடி எடுத்து மூக்குல போடு. இன்னொரு ஐடியா, கருவேப்பிலை குச்சி இருக்குல்ல, அதை வச்சு இது பண்ணா எனக்கு வரும். அப்ப எடுத்து வந்து ஐயோ கடுப்பேத்துறாதே. இதெல்லாம் முன்னமே எடுத்து வச்சிருக்கிறது இல்ல. பாருங்க, ஃபர்ஸ்ட் மூளை விட்டும் வரல, மூக்கு பொடி போட்டும் வரல. இப்போ வந்து ஏதோ குச்சி எடுத்துட்டு வந்திருக்காப்ல. குச்சியாவது இருக்கு பாரு. இல்ல நான் விடுறேன், இரு. இந்த வட்டம் வரலைனா ஏய் சும்மா மேல போய் கூடாது, இப்படி உள்ள விடணும், நல்லா உள்ள போய் குத்தணும், அப்பதான் தும்மல் வரும். நீ பயந்துகிட்டு சரியா விட மாட்டேன்னு நினைக்கிறேன். அப்படி 100. நீ பேச்ச குறைச்சிட்டு விளையாட்ட பாரு. நெக்ஸ்ட் என்னடி, ஒரு குத்துக்கு ஒரு தும்மல் தானா?
பார்த்து பார்த்து மெதுவா. சரி. நெக்ஸ்ட் என்ன ஒண்ணு ஒண்ணா குத்திக்கிட்டு இருக்க? இது கேமே கிடையாது. அவ்வளவுதான், போதும் போ. எத்தனை ஒவ்வொரு தடவையா குத்தி குத்தி தும்மல் வர வச்சுக்கு. இன்னொரு தும்மல் வர்றதுக்கு இன்னொரு ஐடியா இருக்கு, சொல்லவா? டக்குன்னு இப்படி அடிச்சேன்னா வச்சுக்க மூக்குலயே, மூக்குல நல்லா தும்மலா வரும். அதோட சேர்த்து தக்காளி சட்னியும் வரும். சரி, உன்னால முடிஞ்ச அளவுக்கு போ, தும்மல் ட்ரை பண்ணு போ. 100 சப்ஸ்கிரைபர் தம்பி விக்கலுக்கு கேட்டாரு, விக்கல் சேலஞ்ச் பண்ணுங்கன்னு. அதை பண்ண முடியல. ஏப்பமா, சாரி விக்கல்ன்ட்டேன், ஏப்பம். அதுவும் எப்படியோ தண்ணி குடிச்சு ஏப்பம் வரவே இல்லை. ஒண்ணுமே தெரியலையே. அவ்வளவுதானா? முடியலையா? வரலையா? இப்ப நான் ட்ரை பண்றேன். இரு, அதே எது மூக்குப்பிடிய எல்லா சேலஞ்சிலையும் நானே ஜெயிச்சுக்கிட்டு இருக்கேன். பார்த்துக்க, பலூன் ரைஸ் எல்லாம் இப்படி எடுத்துக்கணும். எப்படி போடணும்னு சொல்லி கேட்டேன். எங்கள் தாத்தா மூக்கு பொடி போடுவார், எப்படி போடுவார் இப்படி வச்சுக்கணும். அப்படி போடணும். தலையில ஏறிச்சு, ஆனா தும்மலே வரல மக்களே. இப்பெல்லாம் போச்சு. வர மாதிரி இருக்கும், வராத மாதிரி இருக்கு. நல்லா பழைய தண்ணீர் தான் வருது. அவ்வளோதானே. ஒரு வேலை நைட் மாத்திரை போட்டு தப்பாக முடிச்சு மூக்குப்பொடி இதுவாயிருச்சோ? இது என்னடா வரமாட்டேங்குது? பேர் நல்லா வந்துச்சு. தும்மலே வர மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட் டைம் வந்தது, அவ்வளோதான் போல இருக்கு. இருமல் தான் வருது. ஏன்னா இருமல் போட்டிட்டு ஒரு சேலஞ்சுன்னு யாரா கண்டுபிடிச்சது? இப்படி ஒரு சேலஞ்சா நான் பார்த்ததே இல்லையடா. எங்களுக்கே தெரியாது ஆக்சுவலா ஸ்னீசிங் சேலஞ்சுனா தும்முறது அப்படின்னு கேட்டீங்களா? ஆனா போட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். சரி வாடா. அவ்வளோதான், முடிஞ்சா? மூக்குல இருந்து தண்ணி வருதோ இல்லையா? என்ன பிளாக்கா தெரியுது? மூக்குல இருந்து தண்ணி வருதோ இல்லையா? கண்ணுல இருந்து தண்ணி வருது. அவ்வளோதான், வரமாட்டேங்குது. இப்போ சரி, நான் ட்ரை பண்ணி பார்க்கிறேன். போமா? நீ 2 டைம் ட்ரை பண்ணிட்ட, இப்போ நான் ட்ரை பண்ணேன். சேமா ட்ரை பண்ணி பார்ப்போம். சேமா கூட வேணாமே.
வர்ற மாதிரி இருக்கு. என்னடா வரமாட்டேங்குது. அவ்வளோதான். சரி, ஓகே, சேலஞ்சு முடிச்சிருவோமா? மக்களே, வேற சேலஞ்ச் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோவில் பார்க்குற மக்களே தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த மாதிரி வேற ஏதாவது சேலஞ்ச் இருந்தால் சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி நிறைய சேலஞ்ச் வீடியோ போட்டிருக்கோம், மறக்காம பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. எப்படி பார்க்கலாம்? சேலஞ்ச் வீடியோவாக ஒரு பாக்கெட்டையும் காலி பண்ணிட போகிறேன். அவ்வளோதான், எனக்கு சும்மா வரல. மக்களே, இந்த தும்மல் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்ன நீ பாடி லென்த்தா ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிய? உனக்கு இது ஒரு விளையாட்டா இருக்கா? காலையில மழை பெஞ்சிச்சு, அதுல போய் நின்று இருந்தேன்னா இப்ப நைட்டு செம்ம தும்மல் வந்துருக்கும். சரி, மொத்தமே வந்துட்டு ஒரு 5-6 தும்மல் தான் தும்பிருப்பேன். நான் கவுண்ட் பண்ணலையே. ஃபர்ஸ்ட் ஒரு 5, இப்போ ஒரு 2 நினைக்கிறேன். ஒரு 2 வந்துட்டு ஒரு 6-7 இருக்கும். விஜய் வந்துட்டு நான் ஒரு 7-8 இருக்கும். நான் ஒரு 4-5-6 ட்ரை பண்ணிருப்பேன். இந்த ஆளு மீதுலயும் மீட் பண்ணது நான் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் அந்த டைம் வச்சோம் இல்லையா, 60 செகண்ட், அதுல வந்து நச்சு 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 தும்முனது ஃபுல்லா அவங்க தான் தும்முனாங்க. நான் வந்துட்டு சுத்தமா தும்மவே இல்லை. அதுக்கப்புறம் தான் டைம்ல செட் பண்ணிட்டு இந்த மாதிரி சும்மா தனியா இது பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு மொத்தமாவே வந்துட்டு விஜய் தான் ஜெயிச்சாங்க. இந்த போட்டியில வின் பண்ணது விஜய். எல்லாமே புதுசு. பத்து தும்மல்கிட்ட வந்துருச்சு. ஆனா எனக்கு வரிசையா வந்துகிட்டே இருக்கிற தைலத்தை கையில எடுத்ததுக்கே எப்படியா மூக்குல போட்டா தைலத்தை ட்ரை பண்ணிக்கலாமா? நீங்களா எனக்கு தைலம் போட்டாலாம் தும்மல் நிற்கிறதுக்கு தான் தைலம் போடணும். தும்மல் வர்றதுக்கு தைலம் போடக்கூடாது. மூக்குப்படி தான் போடணும். மக்களே, தும்மல் எப்படி இருந்துச்சு நம்ம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. அப்படியே கொஞ்சம் காமெடியா இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி கொடுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறீங்க, அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வேற என்ன சொல்றது, வேற என்ன சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் நல்ல சேலஞ்சா பண்ணுங்க. இந்த மாதிரி தும்மா வர்றது, நிக்கோ வர்றது, இருமல் வர்றது, அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நல்லதா நீங்க ஐடியா. ஓகே, உங்களுக்கு எது விருப்பமோ, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதே சொல்லுங்க. நாங்க முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்றோம். உங்களுக்கு இந்த தும்மல் சேலஞ்ச் கேட்ட அந்த பேரிங் தான் போடுறேன். உங்களுக்கு பேரா பொண்ணா பையனான்னு தெரியல. அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப தேங்க்ஸ். உங்களோட ஆசையே நிறைவேற்றிட்டோம். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஆமா, ஓகே, இன்னொரு நல்ல வீடியோல பார்க்கலாம். ஆமா, இந்த வீடியோ உங்களுக்காகவே நாங்க வந்து ரெடி பண்ணோம். ஓகே, உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெறுகிறோம். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோல பார்க்கலாம். ஓகே, பாய் பாய்.